Redmi Note 8 இது ஒரு காலேஜ் பையனோட ஃபோனு. பேட்ரி வந்து பல்ஜ் ஆகி பேக் டோர் தனியாக தூக்கிட்டு வந்துருச்சு. அது தனியாக கழட்டி வச்சாச்சு. இப்போது அது தூக்கிட்டு வந்துருச்சு, அதான் கம்ப்ளைண்ட்டு. ஸோ பேட்ரி மாற்ற சொல்லி கொடுத்தாப்புல. பேட்ரி கழட்டுறதுக்கு முன்னாடி இந்த ஷீல்டு ஸ்க்ரூ எல்லாம் கழட்டி ஸ்ட்ரிப்ஸ் எல்லாம் கழட்டிட்டு பேட்ரி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு புது பேட்டரியை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப எல்லா ஸ்க்ரூ போட்டு ஷீல்டெல்லாம் போட்டு பேக் டோரை மாட்டினா நம்ம வேலை முடிஞ்சிச்சு. பேட்டரியை கழட்டியாச்சு. அது மாடலை பார்த்துக்கோங்க, BN46 இதான் மாடலு. புது பேட்ரி போட்டாச்சு, BN46 போட்டு ஆன் பண்ணியாச்சு. இப்போ திரும்ப ஸ்க்ரூ ஷீல்டெல்லாம் போட்டு டைட் பண்ணிக்கலாம். பேக் டோரையும் மாட்டிக்கலாம். இது வந்து ஃபிங்கர் பிரிண்ட் இங்கே கனெக்ட் பண்ணணும். இந்த இடத்துல பேக் டோர் ஒட்டிக்கலாம். ஃபோன் ரெடி ஆயிடுச்சு கஸ்டமர்கிட்ட கொடுக்கறதுக்கு. இது மாதிரி வீடியோக்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.